ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இன்ஃபார்மோட்டர் தமிழ். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா டிராக்டர், கார், ஆர்வெஸ்ட் எல்லாமே சேல்ஸ் வீடியோ போட்டுருக்குங்க. ஸோ நம்ம காட்டுற வண்டிங்க எல்லாமே நல்ல குட் கண்டிஷனில் குவாலிட்டியாக இருக்குங்க. ஸோ நம்ம சேனலில் வரக்கூடிய வீடியோ நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ வாங்க இன்றைக்கான வீடியோக்குள்ளே நம்ம போகலாம். நம்ம ஆஃபீஸ் நேம் பார்த்தீங்கன்னா செஞ்சி மோட்டார்ஸுங்க. செஞ்சிலேருந்து திண்டிவனம் போகிற சாலையில் 3 கிலோமீட்டரில் காவாக்காடுன்ற இடத்துல நம்ம ஆஃபீஸ் அமைஞ்சிருக்குங்க. விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி. நம்ம ஆஃபீஸோட மொபைல் நம்பர், கூகுள் மேப் லொக்கேஷன் எல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். ஸோ என்ன வண்டின்றதை நம்ம பார்த்துடலாம் இன்றைக்கி. இந்த டிராக்டர் பார்த்தீங்கன்னா மேசி ஃபர்குசன் 7250 டிஏங்க. இதோட மாடல் பார்த்தீங்கன்னா 2022. அவர் பார்த்தீங்கன்னா வெறும் 300 மணி நேரம் தாங்க வண்டி ஓடி இருக்குது. நல்லா ஷோரூம் கண்டிஷனில் குட் கண்டிஷனில் இருக்குங்க. வண்டி பார்த்தீங்கன்னா டபுள் கிளச், பவர் ஸ்டியரிங், 46 HP வந்துடும். அந்த வண்டி பார்த்தீங்கன்னா 300 மணி நேரம் ஓடி இருக்குங்க. ரிவேஸ் வீடியோ தனியாகவே வந்துடும். டாப்பு, பம்பர், ஊக்கு எல்லாமே செட்டாக இருக்குங்க. வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 6 லட்ச ரூபா சொல்கிறோம். ரேட்டு கம்மி பண்ணி கொடுக்கலாம். வண்டியோட அவுட்லுக் பாருங்கள். இந்த டிராக்டர் பார்த்தீங்கன்னா சொனாலிக்கா மினி டிராக்டருங்க. சொனாலிக்கா கார்டன் ட்ரக் DI22. இதோட மாடல் பார்த்தீங்கன்னா 2021. 1470 மணி நேரம் வண்டி ஓடி இருக்குங்க. 22 HP வந்துடும். 4 வீல் டிரைவ் வண்டிங்க. இது பார்த்தீங்கன்னா வண்டி ரொட்டேட்டர் செட்டாக இருக்குது. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 2,75,000 சொல்கிறோம். ரேட்டு கம்மி பண்ணி கொடுக்கலாம். வண்டியோட அவுட்லுக் பாருங்கள். இந்த டிராக்டர் பார்த்தீங்கன்னா மேசி ஃபர்குசன் 241 டிஏங்க. மாடல் பார்த்தீங்கன்னா 2021. அன்ரிஸ்ட்டுங்க. இன்சூரன்ஸ் டேக்ஸ் எல்லாம் பார்த்து உங்கள் பேரில் சிங்கிள் ஓனரில் ரெஜிஸ்டர் பண்ணி கொடுத்துடலாம். 42 HP. வண்டி அவர் பார்த்தீங்கன்னா 420 மணி நேரம் ஓடி இருக்குது. டாப்பு, பம்பர் செட்டாக இருக்குங்க. வண்டியோட ரேட் பார்த்தீங்கன்னா 5,25,000 சொல்கிறோம். ரேட்டு கம்மி பண்ணி கொடுக்கலாம். வண்டி தெளிவாக இருக்குது. வண்டியோட அவுட்லுக் பாருங்கள். இந்த டிராக்டர் பார்த்தீங்கன்னா MF241 டிஏங்க. இதோட மாடல் பார்த்தீங்கன்னா 2022 மாடலு. அவர் பார்த்தீங்கன்னா 300 மணி நேரம் வண்டி ஓடி இருக்கு. 45 HP வந்துடுங்க. சிங்கிள் கிளச்சு, பவர் ஸ்டியரிங்கோட வந்துடும். வண்டியோட ரேட் பார்த்தீங்கன்னா 6 லட்ச ரூபா சொல்கிறோம். 2022 மாடல். இன்ஜின், கியர் பாக்ஸ் எல்லாமே தெளிவாக இருக்குது. வண்டியோட அவுட்லுக் பாருங்கள்.
இந்த டிராக்டர் பார்த்தீங்கன்னா mahindra575 சர்பஞ்சுங்க, 2011 மாடலு, சிங்கிள் ஓனருங்க. ரேட் பார்த்தீங்கன்னா 2,50,000 சொல்கிறோம். ரேட்டு கம்மி பண்ணி கொடுக்கலாம். இன்ஜின் கியர் பாக்ஸ் எல்லாமே தெளிவாக இருக்குது, வண்டியுமே தெளிவாக இருக்குது. வண்டி வந்து நேரில் பாருங்கள், ரேட்டு கம்மி பண்ணி கொடுக்கலாம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு மினி டிராக்டர், 4 பெரிய டிராக்டர் காட்டிருப்போங்க. இந்த வண்டிங்களோட ஃபோட்டோஸ் அண்ட் டீட்டெயில்ஸ் தேவைன்னா நம்ம ஆஃபீஸ் நம்பரை கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எல்லாமே டீட்டெயிலாக கொடுத்துருவாங்க. டிஸ்கிரிப்ஷனில் மொபைல் நம்பரும் இருக்குது. நம்ம ஆஃபீஸ் நம்பரை கால் பண்ணிவிட்டு நம்ம ஆஃபீஸ் நேரில் வந்து விசிட் பண்ணுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட இருக்கிற எல்லா வண்டியுமே நல்ல குட் கண்டிஷனில் குவாலிட்டியாக இருக்குங்க. குவாலிட்டி வைஸ் நாங்கள் எந்த காம்ப்ரமைஸும் பண்ணுறது கிடையாது. நல்லா பார்த்து செக் பண்ணி தாங்க வண்டி கொடுத்துட்ருக்கோம். நம்மளும் பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.